Akho, Kanna, listen here. This is Ruby Teresa. Try this. Find the indicated percentage value of the given numbers. Percentage. Already you know this because you are getting mark in the exams. So out of 100 you are calculating, isn't it? Suppose if you get a mark 32 out of 40. If you get a mark 32 out of 40, what is your percentage? That means what you will do? Into 100. Into 100. That means what is the answer? What is the answer you are getting? 0, 0. Isn't it? 1, 4 is 4. 8, 4s are 32. 8 into 10, 80. So, out of 100, what is your mark? 80 marks. Understand? 32 is out of 40. 32 out of 40. That means you want to calculate it for 100. So, out of 100, what is your mark? The teacher will give you the mark. Out of 100, 80. Like this, they will give. Puridadigane. 40 க்கு 32 னா 100 க்கு எவ்வளவு அப்படினு கால்குலேட் பண்றது தான். புரியுதுங்களா? 100 க்கு எவ்வளவுன்னு கால்குலேட் பண்றது தான் परसेंटेज. வேற ஒண்ணும் கிடையாது. புரியுதுங்களா? ரைட்டா ரைட் இல்லையா? இப்போ இங்க என்ன கொடுத்திருக்காங்க? நல்லா கவனிங்க. 10%, 20%, 25%, 33 1/3%. ஆக்சுவலா இது வந்து கால்குலேட் பண்ணி போடணும். எப்படி நம்ம போடலாம்? சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன கொடுத்திருக்காங்க? 10%னா எவ்வளவு? அவுட் ஆஃப் 100. 10 out of 100. 10%னா என்னது? 10 out of 100. இப்ப சொன்னால 80%னா என்னது? 80 out of 100. 60%னா 60 out of 100. 20%னா 20 out of 100. This is 10%. 25% னா 25 out of 100. புரியுதுங்களா? 33 1/3% னா மொதல் this is in mixed number, mixed fraction. You have to change it into improper. 33 into 3, 99 plus 1 100 by 3. 33 1/3% that is equal to 100/3 divided by 100. Out of 100 this is. Understand? This is out of 100. That means what? 100/3 into 1/100. எப்படின் தெரியுது அடிகன்ன? தபருங்க. Numerator is in the form of fraction. So you keep as it is. Then this division is converted into multiplication. That means reciprocal. When you are converting this division into multiplication, the denominator, what you have to write? Reciprocal of the denominator. So, 1/3. 1/3. This is 25%. Understand? Do you follow or not? Here, 10% means out of 100, 10. Out of 100, 20. 20%. 25% means out of 100, 25. 33 1/3% means out of 100 100/3, that is 1/3. So they simplified this. Like this, here also you can simplify this. What is it? 1/10. Understand? Here 2/10. Understand? That is what? 5. Do you follow? Next one is what? 4. 1/4. 1/4. This is also 1/5. Sorry, 5 input. 1/5. 1 2 is 2. 5 2 are 10. 1/5. 1/4. 1/10. Understand? This is 1/3. 1/3. Do you follow? 1 2 is 2. 5 2 are 10. 1 10 is 10. 10 10s are 100. Since the 0 is there, I cancelled just the 0 alone. புரியுதாடிக்கண்ணே? 10 by 100 na, the 0 0 in cancel point. Apo 1/100 nitha. Actually, na 1/10 is 10. 10 10s are 100. Inge 1/20 is 20.
5 20s are 100. 120 is 20. 120 is 20. 5 20s are 100. Here 110 is 10. 10 tens are 100. புரியுதா டாக்கா? சிம்பிளிஃபிகேஷன் ரெண்டு விதமா செய்யலாம். இது என்னது? 125 is 25. 425s are 100. Here I simplified already. புரிஞ்சுதாடாக்கண்ணா? புரியுதா புரியலையா? ஃபர்ஸ்ட் இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுல அழகா நம்ம செஞ்சிடலாம். புரியுதுங்களா? இது என்னது? 1/10. புரியுதுங்களா? இது என்னது? 1/5. அப்ப என்ன அர்த்தம் இங்க நமக்கு? கவனிங்க, இப்ப 10 + 10 + 10 + ஹவு மெனி டைம்ஸ்? 10 times ஆட் பண்ணாதான் 100 வரும். But 10% out of 10, one portion. புரியுதாடி கண்ணு? அவுட் ஆஃப் 10 ஒன் போர்ஷன். அதுதான். அப்ப இங்கே என்னன்னா நல்லா கவனிங்க, 1/10 வேற ஒண்ணுமே கிடையாது. 10%னா 1/10. 20%னா என்ன சொன்னோம்? 1/5. அடுத்தது 25%னா 1/4. 1/3%னா என்ன சொன்னோம்? 1/3. புரியுதாடி கண்ணு? ரைட்டா ரைட் இல்லையா? அதுதான். இப்ப சிம்பிளா எப்படி செய்யறது? ஆக்சுவல் கால்குலேஷன் எப்படி போடுவீங்க நீங்க? 10% means what? 10/100 × 60. இல்லைங்களா? கரெக்டா கரெக்ட் இல்லையா? இப்ப 0 0 0 0, 2 0 2 0 கேன்சல். அப்ப என்ன? அது 6. ரைட்டா? அடுத்தது 240, அதே மாதிரி தான். 10 by 100 போட்டலாம். இவ்வளவு தூரம் கால்குலேஷன் நம்ம செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. அடுத்து என்னது? 240. 0 0 0 0, அதே தான் இங்கேயும். நான் ரெண்டு இங்க 0 அடிச்சுட்டு இங்க 2 0 கேன்சல் பண்ண. அப்ப இங்க என்ன வருது? 24. வாட் இஸ் த ஆன்சர்? 24. இப்ப இவ்வளவு கால்குலேஷன்ஸ் போடணுமான்னு பார்த்தா தேவையே கிடையாது. ராகனா, 10% அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்லா கவனிங்க. இப்ப நம்ம சொன்னோம் இல்ல இங்க, ஒரு டிஜிட் நம்ம அதாவது டெய்லி லைஃப்ல எப்படி கால்குலேட் பண்ணணும்ன்றத முதல் தெரிஞ்சுக்கணும். இங்க 10%னா என்ன அர்த்தம்னா, அவுட் ஆஃப் 10 ஒரு பங்கு. புரியுதுங்களா? 10ல ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. 1/10. நல்லா கவனி. அப்ப இங்க என்னன்னா, இந்த ஒரு டிஜிட்டை விட்டுருங்க. லாஸ்ட் டிஜிட்ல இருந்து ஒரு டிஜிட்டை எடுத்துட்டோம்னா என்ன ஆன்சர்? 6. லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட்டை எடுத்துருங்க. அப்ப என்ன அது? வெரி குட், 24. லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் எடுத்துருங்க, எவ்வளவு? 66. இங்க லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் பாயிண்ட் வைங்க, அப்ப என்ன அது? 85.2. அந்த பாயிண்ட் அங்க வைக்கக்கூடாது, இங்க கீழே மட்டும்தான் 85.2. லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைங்க, எவ்வளவு? 120. அவ்வளவு தாண்டி கண்ணு ஆன்சர். டக் டக்னு சொல்லிரலாம். 10%னா டிவைடட் பை 10. அதுக்கு தான் நான் சொன்னேன், 1/10. மென்டலா கால்குலேட் பண்ண தெரியணும், புரிஞ்சுக்கோங்க. இப்படியே கால்குலேஷன், இது வந்து பேப்பர் பேனா இருந்தாதான் உன்னால செய்ய முடியும். இது வந்து மென்டலா கால்குலேட் பண்ண முடியும். 10% அப்படின்னா என்ன அர்த்தம்? 1/10. ஏன்னா 10 + 10 + how many times you will add to get 100? 10 times. அப்ப divided by 10. Divided by 10 னா எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அதான், அதனால தான் அந்த 0.0 நான் எடுத்துட்டேன். இங்கே அப்படிதான், 0.0. இது தேவையா? தேவையில்லை. சோ டக் டக்னு சொல்லிடலாம். இதுக்கு என்னது? 6. இதுல என்னது? 24. இது என்னது? 66. இது என்னது? 85.2. இது 120. ரைட்டா? இதே மாதிரி வேற நம்பர் கொடுத்து நீங்க ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? 10%? அட்லீஸ்ட் இது மாதிரி ரவுண்டா இருக்காது, உனக்கு மென்டலா கால்குலேட் பண்ண தெரியணும். யூ ஷுட் நோ. ரைட், ஒரு நம்பர் சொல்லுங்க பாக்கலாம் நீங்களே. வெரி குட், 50. என்னடி கண்ணு? 5. புரிஞ்சுதா புரியலையா? 5, அவ்வளவுதான். டக்குன்னு வந்துருச்சு பாருங்க, ஏன்னா ஒரு டிஜிட் தள்ளி. ரைட்டா? 256. என்னது? 25.6. புரிஞ்சுதா புரியலையா? வெரி குட். அடுத்த 20%. 20%னா முதல் நீங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. 20ன்றது என்னது? 2/10, தட் இஸ் 1/5. புரியுதா டாக்கனா? 1/5. அப்ப இது என்னது ஆக்சுவலா? டிவைடட் பை 5. எப்படி மிஸ் அதை கண்டுபிடிக்கிறது நாங்க அப்படின்னா, இது வந்து உனக்கு கால்குலேஷனுக்காக சொல்லி கொடுத்தேன். ஆக்சுவலா மென்டலா தெரியணும், 10னா
how many tens you have to add it to get 100? 10 tens. Appa divide it by 10. 20. How many 20s you have to add to get 100? 5 20s. Very good, Ragana. 5 20s. Appa enna artham? Divided by 5. புரிஞ்சுதா அடிக்கண்ண? புரிஞ்சுதா புரியலையா? Divided by 5. அப்ப divided by 5 னா எவ்வளவு வரும்? 15. புரியுதுங்களா? 60 divided by 5. 15 is 5, remainder 1, 2 5s are 10. Right at 12. What is the answer? 12. இல்ல மிஸ், நான் இது மாதிரி கால்குலேஷன் இப்படி போடல, நான் ஆஸ் யூஷுவல் போடுறேன் அப்படின்னா கவனிக்கணும். அதையும் செய்யலாம். இப்ப இங்க 60 20% அப்ப என்ன அர்த்தம் நமக்கு? அவுட் ஆஃப் 100 20னா 60க்கு எவ்வளவு? அப்ப என்ன வரும்? 0 0 0 0 2 6 ஆர் 12. இவ்வளவு கால்குலேஷன் செய்யணுமாடா? செய்யணுமா? தேவையே இல்லைங்க. அது மாதிரி பழகாதீங்க, கத்துக்கோங்க. லேர்னிங் பீரியடுக்கு கத்துக்கோங்க. பட் இது மாதிரி தெரியணும். இதை இன்னொரு விதமா நான் சொல்லி தரேன். ரைட்டா? இப்ப அதே மாதிரி இது என்னது? டிவைடட் பை 5. புரியுதுங்களா? 240 divided by 5. 4 5s are 20. அடுத்தது என்னது நமக்கு இங்க? ரிமைண்டர் 4. அடுத்தது 8 5s are 40. 48. அதே மாதிரி 660 divided by 5. ரைட்டுங்களா? அப்ப அடுத்தது என்ன போடலாம்? அப்ப டிவைடட் 1 5 is 5, ரிமைண்டர் 1. 3 5s are 15, remainder 1. 2 5s are 10, 132. Right, அடிக்கணும். அடுத்தது 852 divided by 5. அப்ப என்ன வரும்? 1 5 is 5, remainder 3. 7 5s are 35. Right, அடுத்தது இந்த 2 என்ன ஆகும்? Divide ஆகாது. So, 0. புரியுதுங்களா? 0. அப்ப என்ன பண்ணும்? பாயிண்ட் வச்சுட்டு இங்க 0 சேர்க்கும் போது என்ன வருது? 4. 170.4. 4 5s are 20. புரியுதுங்களா? ஏன்னா அடங்கலன்ட்டு நம்ம என்ன போடுறோம்? இங்க 0. இப்ப பாயிண்ட் வச்சுட்டு இங்க 0 சேர்க்கும் போது என்ன வரணும்? இங்க நமக்கு 20 வரும். அப்ப 4 5s are. அடுத்தது 1200 divided by 5. சொல்லுங்க. வெரி குட். 2 5s are 10, ரிமைண்டர் 2. 20. 4 5s are 20. So 240. சரியாடி கண்ணு. அதே மாதிரிதான் இங்க 25 னா how many 25s makes 100? வெரி குட். 4 25s. இது மென்டல் கால்குலேஷனுக்காக. இதை விட இன்னும் மென்டலா போடலாம். அதையும் நான் சொல்லி தரேன். புரியுதாடி கண்ணு? அப்படி இல்லையா, நீங்க இப்படி போட்டுக்கோங்க. 25/100. 125 is 25. 425. இங்க எப்படிதான் 20/100. 20%னா இதுதான். ரைட்டுங்களா? இப்ப இதை கால்குலேட் பண்ணும்போது 1/5 வருதா? இது அப்படிதான். 10/100. 1/10. சரியா டி கண்ணு? புரிஞ்சுதா புரியலையா? இது வந்து கால்குலேஷன் இங்க போட்டோம். ரைட்டுங்களா? இதுவும் ஒண்ணும் கிடையாதுதா? 100/3 டிவைடட் பை 100. ரைட்டுங்களா? அப்ப என்ன வரும்? 100/3 இன்டு 1/100. So, 100 get cancelled, 1/3. சரியாடாதானா? அப்ப இது என்னது? 25%. அப்ப எதால டிவைட் பண்ணணும்? 4 ஆல டிவைட் பண்ணணும். இது எதால டிவைட் பண்ணணும்? நம்ம 4 ஆல டிவைட் பண்ணணும். அப்ப என்னடா கண்ணு ஆன்சர் வருது? வெரி குட். 14 இஸ் 4, ரிமைண்டர் 2. 25 4s ஆர் 20. அடுத்தது 240 டிவைடட் பை 4. ரைட்டா? எவ்வளவு வரும் நமக்கு? வெரி குட். 6 4s ஆர் 24. இங்க 0 இருக்கு, அதனால 60. அடுத்தது 660 டிவைடட் பை 4. 14 இஸ் 4, ரிமைண்டர் 2. 6 4s ஆர் 24, ரிமைண்டர் 2. 5 4s ஆர் 20, 165. அடுத்தது 852 டிவைடட் பை 4. 2 4s ஆர் 8. 1 4 இஸ் 4, ரிமைண்டர் 1. 3 4s ஆர் 12. புரியுதா? 213. நெக்ஸ்ட் ஒன் டிவைடட் பை 4. என்ன அடிக்கணும் வரும்? 3 4s ஆர் 12. தேர்ஃபோர் 300.
फिर ऐड पनी पारण ले six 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 नहीं अत्तना six ऐड पन्ना 60 बरों ten six अंदर चा पुरी इधर पुरी लिया रे मर दाइंगी हो 24 24 ना अत्तना 24 ऐड पन्ना नो 10 24 ऐड पन्नो 66 66 ना अत्तना 66 10 66 இது அப்படிதான் 10 டைம்ஸ் இன்டு 10 வேற ஒண்ணுமே கிடையாது புரியுதுங்களா புரியுதா புரியலையா அடிக்கணும் அவ்வளவுதான் 12 12 12 னு வரணும் இங்க புரியுதுங்களா எத்தனை 12 ஆட் பண்ணனும் एक्चुअली இங்க 5 12 மேக் 60 5 12 மேக் 60 48 548 மேக் 240 அவ்வளவுதான் அதே மாதிரிதான் புரியுதுங்களா 4 15 மேக் 60 15 plus 15 plus 15 plus 15 4 டைம்ஸ் 4 times 15 makes 60. 4 times 60 makes 240. புரியுதா டாக்கனா? 4 தடவை கூட்டினோம்னா 60-ய 4 தடவை கூட்டினோம்னா 240 வரும். 48-ஐ 5 டைம்ஸ் கூட்டினோம்னா 240 வரும். அதுதான். இப்போ அடுத்து என்ன சொன்னா 1/3. அப்ப என்னது? 60 divided by 3. அப்ப என்ன ஆன்சர் வரும்? 20. அடுத்து 240 divided by 3. 8 3s are 24. 80. அடுத்தது 660 divided by 3 220 ஏங்க 2 3 சார் 6 2 3 சார் 6 அடுத்தது 852 divided by 3 2 3 சார் 6 ரிமைண்டர் 2 8 3 சார் 24 அடுத்தது 4 3 சார் 12 ரைட் அடிக்கணும் புரியுதுங்களா அத 284 3 டைம்ஸ் கிவ்ஸ் 852 223 டைம்ஸ் கிவ்ஸ் 660 சிமிலர்லி 1200 டிவைடட் பை 3 4 3 இஸ் ஆர் 12 ஹவ் many zeros 2 zeros சரியா டாக்கனா வீடியோ முடிக்கும் போது கொஞ்சம் 2 minutes டைம் கொடுக்க சொல்றாங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கறோம் நாங்க அதே இது தாண்டி கண்ணு இது எப்படி மென்டலா கால்குலேஷன் இல்லாம சும்மா வாய் கணக்கா எப்படி போடுறது அப்படின்றதையும் பார்க்கலாம் நம்ம சரியா இப்ப கவனிடி கண்ணு 10% அப்படின்னா நல்லா கவனிக்கணும் இதே மாதிரி நீங்க மென்டலா பேனா பென்சில் இல்லாம கொஞ்சம் போடுறதுக்கு ட்ரை பண்ணணும் சரியா இல்லையா கொஞ்சம் பேனா பென்சில் எடுத்தா கூட கொஞ்சம் குயிக்கா ரொம்ப கால்குலேஷன் இல்லாம செய்யணும் எப்படின்னு சொல்றாங்க 10% அப்படின்னா கண்ணு நல்லா கவனிங்க இதுல ஒரு டிஜிட் தள்ளி அதுதான் அதை முதல் ஞாபகம் வச்சுக்கோங்க லாஸ்ட்ல இருக்க ஒரு டிஜிட்ட தள்ளி பாயிண்ட் வரணும்ன்றது அர்த்தம் இப்ப ஜீரோ இருந்தா அந்த லாஸ்ட்ல இருக்க ஒரு ஜீரோவை நீங்க விட்டுறணும் லாஸ்ட்ல இருக்கிற ஒரு ஜீரோ விட்டுறோம் டக் டக்குன்னு ஆன்சர் சொல்லுங்க பாக்கலாம் யாராவது ஒருத்தர் வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது ஒருத்தர் ஆன்சர் சொல்லுங்க 10% அப்படின்னா என்ன சொன்னேன் நானு ஈஸி வே ஏன்னா 1/10 சொன்னேன் தட் இஸ் டிவைடட் பை 10 புரியுதுங்களா 1/10 டிவைடட் பை 10 டிவைடட் பை 10 என்ன ஆக்சுவலா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம் அது தாண்டி கண்டிப்பா செய்யறோம் அப்ப ஆன்சர் என்ன இதுக்கு வெரி குட் 6 இதுக்கு ஆன்சர் 24 சூப்பர் அடுத்தது 66 எப்படி கண்ணு சொன்னீங்க லாஸ்ட்ல இருக்க ஜீரோவை எடுத்துட்டீங்களா வெரி குட் அடுத்து இது கொஞ்சம் தடுமாறுறீங்க இந்த இடத்துல என்ன வரணும் இங்க நம்பர் இருக்கு வெரி குட் 0.2 அவ்வளவுதான் நம்பர் இருந்தா பாயிண்ட் வச்சு நம்பர் போட்டுருங்க ஜீரோ இருந்தா அதை லீவ் அவுட் பண்ணிடுறோம் இது வெரி குட் 120 இந்த 10% முதல் நல்ல பேசிக்கா கத்துக்கோங்க கண்ணு 10% நல்லா பேசிக்கா கத்துக்கோங்க இப்ப 1000 ரூபீஸ்ல எது 10% யாரா ஒருத்தர் வெரி குட் 100 புரிஞ்சுதுங்களா ரைட்டா ரைட் இது மாதிரி என்னன்னாலும் லாஸ்ட்ல இந்த ஒரு ஜீரோ மட்டும் எடுத்துரு 10%னா ஜீரோஸா இருந்தா நம்பர்ஸா இருந்தா பாயிண்ட் வச்சு அந்த இதை எழுதிருங்க லாஸ்ட் டிஜிட் வேற ஒண்ணு அடுத்தது 20% கண்ணு 20க்கு அது மாதிரி டிவைடட் பை 5 எல்லாம் இங்க கிடையாது இந்த அதனால தான் இந்த 10% நல்லா தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னேன் நல்லா புரிஞ்சுக்கணும் 10% தெரிஞ்சுக்கணும் அப்புறம் மேக்கிங் இன்டு ஹாஃப் நல்லா தெரியணும் என்னடி கண்ணு தெரியணும் மேக்கிங் இன்டு ஹாஃப் அது நல்லா தெரிஞ்சிருக்கணும் இப்ப 20ன்றது என்னடி கண்ணு 2 × 10 கரெக்டா கரெக்ட் இல்லையா 20ன்றது என்ன 2 × 10 10% உன கால்குலேட் பண்ண தெரியுமா தெரியாதா வெரி குட் இப்ப 60ஓட 10% என்ன 6 அப்ப 60ஓட 20% 2 × 6 12
அவ்வளவுதான். லெட் இஸ் 6 + 6 = 12. எப்படி வேணாலும் வச்சுக்கோ, ட்வைஸ் ட்வைஸ்னு வச்சுக்கோ, வேற ஒண்ணும் இல்ல. அதனால ஆட் பண்ணி சொன்னீனாலும் ரைட். அப்ப இங்க என்னது, 2 × 24 எவ்வளவு, 48. அதர்வைஸ் 24 + 24 48. எப்படி வேணாலும் நீங்க சொல்லுங்க. இங்க என்னது, 2 × 66 மல்டிப்ளை பண்றதுக்கு ஒரு சில குழந்தைங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இது ஈஸி, மென்டலா மென்டலா கால்குலேட் பண்ணணும். 66 + 66 60 + 60 120 6 + 6 = 12 அடுத்தது 2 × 85.2 170.4 புரியுதா? 2 × 2 = 4 இதப்பதா டபுள் த டைம். புரியுதுங்களா? 80 + 80 = 160 5 + 5 = 10 160 + 10 = 170 புரிஞ்சுது அடிக்கணும். 85.2 + 85.2 அப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். ரைட், அதே ஆன்சர் தான். அதே மாதிரி இங்க என்னது, 2 × 120 ஆக்சுவலா இது மல்டிபிளிகேஷனை விட நமக்கு எது அடிஷன் தான் ஈஸி. 120 + 120 எவ்வளவு அடிக்கணும், 240. ஈஸியா இப்ப 20% மென்டல. இப்ப பாருங்களேன், இதுக்கு இது கம்பேர் பண்ணி பாருங்க எவ்வளவு வேலை மிச்சம்னு. டிவிஷன்றதே வேண்டாம், ஐ டிவிஷன்னால கஷ்டமா இருக்குது இல்லையா? இது ஈஸியா இருக்கா இல்லையா? புரியுது அடிக்கணும். அடுத்த 25% 25 என்ன அடிக்கணும், 1/4 வேற ஒண்ணும் கிடையாது. 1/4 என்ன, அது முத இதா மேக்கிங் இன்டூ ஹாஃப் தெரியுமா தெரியாதா? மேக்கிங் இன்டூ ஹாஃப் அப்ப என்ன அடிக்கணும் வரும், 13 வரும். புரியுதுங்களா? ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப 4 1/4 இது நல்லா கவனிக்கணும். 1/4 இப்ப இது மேக்கிங் இன்டூ, இங்க பாருங்க 60 மேக்கிங் இன்டூ ஹாஃப் என்ன 30. மறுபடி ஒன் மோர் டைம் மேக்கிங் இன்டூ ஹாஃப் என்னது 15. அப்ப 15 + 15 + 15 4 × 15 will give you 60. அவ்வளவுதான். புரியுதா? எத்தனை தடவை டபுள் த டைம் ஹாஃப் ஆஃப் கிரியேட் மேக்கிங் இன்டு ஹாஃப், அவ்வளவுதான். 4 டிவைடட் பை 4 ஃபர்ஸ்ட் 1 டைம் ஹாஃப் ஆக்குங்க. எவ்வளவு வருது வேணும், அப்படி பென்சில் எழுதிக்கோ 30. மறுபடி இந்த 30 அடிச்சுட்டு அடுத்தது என்ன எழுதிக்கலாம், 15. மேக்கிங் இன்டு ஹாஃப் 2 டைம்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் மேக்கிங் இன்டு ஹாஃப் வரும்போது 13 வந்துச்சு, இதை மேக்கிங் இன்டு ஹாஃப் வரும்போது 15. ஃபர்ஸ்ட் இதை மேக்கிங் இன்டு ஹாஃப்னா என்ன வரும், வெரி குட். கண்ணு தெரியலனாலும் பாருங்க, 2 என்ன அது மேக்கிங் இன்டு ஹாஃப்னா 1, 4 மேக்கிங் இன்டு ஹாஃப்னா என்னது 120. மறுபடி இத மேக்கிங் இன்டு ஹாஃப் பண்ணும், 12 எவ்வளவு வரும், 6. இங்க 0 இருக்கு, அந்த 0 வந்துருச்சடாக்கான ஆன்சர். புரியுதா? இது அண்டர்ஸ்டாண்டிங்காக போட்டு ஸ்ட்ரைக் அவுட் பண்றேன் மிஸ். அதே மாதிரிதான் இங்க, இது என்னது 3 3 0. அடுத்து என்னது மேக்கிங் இன்டு ஹாஃப், உடனே பயப்படக்கூடாது. ரெண்டு விதமா மேக்கிங் இன்டு ஹாஃப் பண்ணலாம். புரியுதுங்களா? ஒன்னு 300 300 எவ்வளவு, 150. 30 ல் 15 அப்ப என்ன வருது, 165. திஸ் இஸ் ஒன் வே ஆஃப் டூயிங். இல்லாட்டி 330. இது ஈவன் நம்பர் மட்டும்தான் எடுத்துக்கணும், 1. புரியுதுங்களா? மறுபடி இங்க போகும் ரைட்டா. அப்ப இங்க 12 மட்டும் எடுக்கும்போது 6, மறுபடி இங்க போகும் அப்ப என்ன வரும், 5. சோ 165. புரியுதடி கண்ணு, இது என்னது 165. மேக்கிங் இன்டு ஹாஃப் ரெண்டு விதமா செஞ்சேன் நான் மிஸ்ஸிங்க. அதே மாதிரி அடுத்தது 852 மேக்கிங் இன்டு ஹாஃப் பாருங்க, 4. இதுல 5 இடம் மட்டும் எடுத்துக்குவேன், 4 மட்டும் எடுத்துக்குவேன், அப்ப 2. அப்ப இங்க ரிமைண்டர் 2 போகுது, அப்ப என்ன வரும், 6. மறுபடி இது மேக்கிங் இன்டு ஹாஃப், 2 1 3 வந்துருச்சு அடி கண்ணு ஆன்சர். ஈஸியா இருக்கா இல்லையா? புரியுதாடா கண்ணா மயில, கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க தான், மிஸ் கொஞ்சம் வேகமா போறேன். அதுக்கு மேலயும் ஸ்லோவா பண்ண முடியல, ஸ்கூலா இருந்தா இதை விட ஸ்லோவா செய்வேன். இது கொஞ்சம் சாஃப்ட்வேர்ன்றதுனால டைமுக்கு மேல பண்ண முடியல. அதே மாதிரி இதுல மேக்கிங் இன்டு ஹாஃப் நல்லா கவனிக்கணும். இந்த 2 0 வருது, அதனால கரெக்டா செய்யணும் நம்ம. இந்த 12 மட்டும் தான் நமக்கு இங்க இல்லையா, அப்ப என்ன வரும், 600. ஒன்னும் பிரச்சனை இல்லை ரைட்டா? நிறைய பேர் என்ன மேக்கிங் இன்டு ஹாஃப் ஒண்ணு 2 0 ஒரு 0 எழுதிடுறீங்க, கிடையாது. இந்த நம்பர் தான், வேற ஒண்ணும் இல்ல. 6 மறுபடி மேக்கிங் இன்டு ஹாஃப் என்ன வரும், 300. அவ்வளவு தாண்டி கண்ணு, ஈஸியா இருக்கா? டு யூ ஃபாலோ?
புரிஞ்சுதா அடி கண்ணு? அதனால தெரியணும், கேட்டாங்கன்னா 25% அப்படின்னா சொல்ல தெரியணும். இப்ப ஒண்ணும் இல்ல அடி கண்ணு, இதுல இப்ப 10% ஒண்ணு 100 சொன்னீங்களா, அப்ப 20% எவ்வளவு அடி கண்ணு? வெரி குட், 200. 100 + 100 = 200, வேற ஒண்ணும் கிடையாது. புரிஞ்சுதாடா கண்ணா? புரியுதா புரியலையா? ரைட்டா? அதே மாதிரி 25% என்னது? மேக்கிங் இன்டு ஹாஃப் 2 times, ரைட்டா? அப்ப என்ன வரும்? ஃபர்ஸ்ட் கீழே அடிக்கிறேன், 1000, ரைட்டா? மேக்கிங் இன்டு ஹாஃப் எவ்வளவு அடிக்கணும்? 500. மேக்கிங் இன்டு ஹாஃப் எவ்வளவுடா கண்ணா? 2, ரிமைண்டர் 1, 5 வரும், 250. 25% எவ்வளவு? 250. புரியுதாடா கண்ணா? புரியுதா புரியலையா? அதனால உடனே டென்ஷன் ஆகக்கூடாது. இது மாதிரி மிஸ் அம்மாட்ட கேட்கும் போது கேளுங்க, ஜஸ்ட் யூ ஆஸ்க், மம்மி 1000 rupees நான் சொல்லிட்டா 10% எவ்வளவு, 20% எவ்வளவு, 23, 25% எவ்வளவு, 50% கூட போடுங்க, அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது இது வந்து உங்களோட எக்ஸாம், இது அப்புறம் போய்க்கலாம் நீங்க, பட் மென்டலா போடுறது 10, 20, 25, 50 இதெல்லாம் போடுங்க. சரியாடா கண்ணா? சரி, அடுத்தது 33 1/3. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இது கேல்குலேஷன் என்னது, 33 1/3 ஆக்சுவலா பாருங்க, இதையும் அப்படிதான் போடுங்க, 33 1/3 + 33 1/3 + 33 1/3 இதெல்லாம் என்ன வரும்? 99. அதுக்கப்புறம் என்ன வரும்? 1 + 1 + 1 = 3/3, தட் இஸ் +1, தட் இஸ், புரியுதுங்களா? இங்க 3 times ஆட் பண்ணும்போது 100 வந்துடும், ரைட்டா? இல்லையா? நம்ம எப்பவும் போட்ட போது என்னது? 33 1/3, 33 × 3 என்னது? 99. 99 + 1 = 100. சோ 100/3 / 100, தட் இஸ் ஈக்குவல் டு 100/3 / 1/100, தட் இஸ் 1/3. அப்ப இந்த 33 1/3 1/3, ஏன்னா பாருங்க 3 times ஆட் பண்ணும்போது வந்துருச்சா இங்க நமக்கு, புரியுதா புரியல? 3/3 1, அப்ப 99 + 1 = 100, புரியுதா? அப்போ 1/3 வரும். இது எவ்வளவு அடி கண்ணு வரணும் நமக்கு? 1/3. அதை எப்படி மிஸ் கண்டுபிடிக்கிறது? 1/3 எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒண்ணும் இல்ல அடி கண்ணு, அதே மாதிரி தான், நல்லா கவனிக்கணும். இப்ப 60 / 3 வேற ஒண்ணும் கிடையாது, / 3, 1/3னா / 3, அப்ப என்னது? 2 3s are 6, அப்ப 20. அடுத்தது / 3, அப்ப என்னது? 8 4s are 24, சோ 80. அடுத்த / 3, சோ 220. பாருங்க, 220 + 220 + 220 = 660. 80 + 80 + 80 = 240. புரியுதாடா நான் கரெக்டா வருதா இல்லையா? ரைட்டா? நான் சொன்னல இங்க ஆட் பண்ணி காட்டினேன், இல்ல 100 வந்துச்சு, அதே மாதிரி இதை ஆட் பண்ணி காட்டினா இந்த அமௌண்ட் வரும். அடுத்தது 852 / 3, புரியுதுங்களா? இது ஹாஃப் ஆக்குறோம், 1/3 போது குழந்தைங்களுக்கு வந்து கரெக்டா ஈக்குவலா போயிடு, ரவுண்டடா வர்றதுனால 20 + 20 + 20 பண்ண முடியும் உங்களால தாராளமா. ஆனா பெரிய நம்பர் வரும்போது உங்களால அப்படி பண்ண முடியாது, இது மாதிரி எல்லாம் வரும்போது பண்ண முடியாது. இதுவும் அப்படிதான் தாராளமா பண்ணலாம், 22 + 22 + 22 = 66, 220 + 20 = 20, இதுவும் அப்படிதான், 24 இருக்கும், என்னது? 8 + அது / 3 போட்டுடலாம், ஈஸியா இருக்குமா இல்லையா? அப்ப இது / 3 என்னது? 200, வெரி குட், டெல் மீ, 84 பாருங்க, ஆட் பண்ணி பாருங்க 3 times, ரிமைண்டர் 1, புரியுதுங்களா? ரைட்டா? 3 8 = 24, 24 + 1 = 25, ரிமைண்டர் 2 8, ரைட்டா? அடிக்கணும் அதே மாதிரிதான், / 3, அப்ப என்ன வரும்? 400 + 400 + 400, புரியுதா? அதனால மென்டலா கால்குலேட் பண்ணவும் தெரியணும். முதல் 10%னா லாஸ்ட்ல ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்கணும், ஜீரோன்றதுனால ஜீரோ வந்தா மட்டும் ஒரு ஜீரோவை நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க, ஒரு ஜீரோவை நீங்க ஒமிட் பண்ணிருங்க, நம்பரா இருந்துச்சுன்னா ஒரு பாயிண்ட் தள்ளி பாயிண்ட் வச்சுக்கோங்க. இந்த 10% இது பண்ணீங்கன்னா நீங்க இந்த 20 30, புரியுதுங்களா, 40 இப்படி எல்லாம் கேட்கும் போது உங்களால தாராளமா பண்ண முடியும். 50% மேக்கிங் இன்டு ஹாஃப், 50%னா, புரியுதுங்களா? இப்ப இதுல 50%னா எவ்வளவு சொல்லுவீங்க? வெரி குட், 30.
வேற ஒண்ணும் கிடையாது. இதுல 50% எவ்வளவு சொல்லுவோம், 120 புரியுதுங்களா, 120 இத பாருங்க இங்க போட்டோம்ல அதுதான், இத 50% வேற ஒண்ணும் கிடையாது. ரைட் ஆடி கண்ண செஞ்சு பாப்பீங்களா? தேங்க்யூ. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, நான் வியூல மினிமைஸ் பண்ணி காட்டுறேன். ரைட் ஆடி கண்ண ரொம்ப சின்னதா போயிடுது, பரவாயில்லை இல்லை. It's okay.